ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆர்த்தி நவீன் லஞ்ச் பாக்ஸுக்கு அரைச்சி விட்ட சாம்பார் வச்சுருக்கீங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சவுக்காய், குடமிளகாய், மாங்காய், முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்துட்டு அரைச்சி விட்ட சாம்பார். இது மாமியாரோட ஸ்பெஷல். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. ஏற்கனவே நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நவீனுக்கு மட்டும் தான் இன்றைக்கி ஸ்கூலு. ஆர்த்திக்கு வந்து ஸ்டடி லீவ் எடுத்துகிட்டு வீட்டிலேருந்து படிக்கிறா. எக்ஸாம் நெருங்குதுன்றதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் அவளுக்கு ஸ்கூலு. கொஞ்சம் சாம்பார் பிசைஞ்சு விட்டுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கலாம். அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறமா வந்து சைடிஷ்க்கு வந்து பாவைக்காய் பொரியலும் கேரட் வந்து துருவலும் பண்ணியிருந்தேன். நவீனுக்கு வந்து பாவைக்காய் வந்து எது பண்ணாலுமே ரொம்ப பிடிக்கும். அதனால் பாவைக்காய் வந்து அவனுக்கு நிறையவே வச்சு விட்றேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். தேங்க்யூ.